ஸோ வணக்கம், நான் உங்கள் ஜெகதீஷ். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி. அங்கே தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ வேடந்தாங்கல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க ஒரு சின்ன ஊர் தாங்க. இந்த ஊரில் பறவைகள் சரணாலயம் அப்படின்றது ரொம்பவே புகழ்பெற்றதுமாக இருக்குது. அதே டைமில் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இங்கே வந்து ஆண்டுதோறும் பார்த்தீங்க அப்படின்னா உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து, உதாரணத்துக்கு கனடா, சைபீரியா, பங்களாதேஷ், பர்மா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரியான நாடுகள்லேருந்து பறவைகள் வந்து மைக்ரேட் ஆகிடும். ஸோ இந்த பறவைகள்லாம் எப்போ பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்டோபர்லேருந்து மார்ச் வரையிலான பருவத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்து இங்கே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சிட்டு போகும்போது தன்னோட பறவையை வந்து கூடவே கூட்டிகிட்டும் போயிடுவாங்க. இந்த வரும் பறவைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்காகம், பலவித கொக்குகள், நாரைகள், கூழைக்கடா, நீர்க்கோழி. ஸோ இந்த பறவைகள்லாம் கண்டிப்பாக இங்கே பார்க்க முடியும். இங்கே எப்படி வேடந்தாங்கல் அப்படின்னு பேர் வந்தது பார்த்தீங்க அப்படின்னா 17th செஞ்சுரியெலாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் பண்ணையர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்களாக இருக்கட்டும், ஸோ நிறைய வேட்டையாடுறதுக்காக பயன்படுத்தின இடமா இருந்தது பறவைகளை. ஸோ அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு அங்கே இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து விவசாயம் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ அங்கே இருக்கிற விவசாயத்துக்கு பறவைகளோட எச்சம் வந்து ஒரு உரமாக அமையுது அப்படின்றது காரணத்தினால இவங்க வேட்டையாடுறதுனால பறவைகள் பெருசாக இங்கே வராதில்லை அப்படின்றதுனால காரணத்தினாலையும் அங்கே இருக்கிற கிராம மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க 1797ஆம் ஆண்டு இந்த வேடந்தாங்கல் அப்படின்ற ஒரு இதை பறவைகள் சரணாலயமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஆல் செட் கைஸ், கெட் ரெடி ஃபார் வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி ட்ரிப். ஸோ இப்போ நம்ம 5:30 கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6 ஆகிடுச்சு. ஸோ ஒரு 8:30க்கு ரீச் ஆகிடுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம போகிற ரூட் பார்த்தீங்க அப்படின்னா வேலூர், அதாவது என்னோடய ஹோம் டவுன் வந்து வேலூர். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் வழியாக நம்ம வேடந்தாங்கலை ரீச் பண்ண போகிறோம். அரௌண்ட் 2.5 hours ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இன் பிட்வீன் பிரேக்ஃபாஸ்ட் பிளான் வேறு இருக்குது. ஃபைனலாக நம்ம வேடந்தாங்கல் ரீச் ஆயாச்சு கைஸ். ஸோ இங்கே வரோம் அப்படின்னாலே நான் மோஸ்ட்லி இங்கே லஞ்சு பெருசாக எதுவும் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். அங்கே கிடைக்கிற இளநீர், குயக்காய், பனங்கிழங்கு, ஸோ இந்த மாதிரியான அவைலபிலிட்டிஸ்லாம் அங்கே இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு ரைஸ் அண்ட் சப்பாத்தி எதுவுமே இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பைனாக்குலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் பராருக்கு ரெண்ட் எடுத்துக்கலாம். பட் செக் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு சார்ஜுமே பண்ணுவாங்க. அடிஷ்னலாக கேமரா எடுத்து போனோம் 50 rupees நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். உள்ள அழகான என்ட்ரன்ஸை தாண்டி போனவொடனே பார்த்தீங்கன்னா 2 வழி, லெஃப்ட்டில் ரைட்லன்னு சொல்லிட்டு. ஸோ லெஃப்ட்டில் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், ரைட்டில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 400 meters வரையும் உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்வீட் ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல தான் பேர்டுக்கும் உங்களுக்குமான டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் ஃப்ரண்ட்லலாம் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் பேர்டுக்குமான டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது நீங்கள் போனால் நீங்கள் ஃபீல் பண்ண சான்சஸ் இருக்குது. உங்களை ஃபர்ஸ்ட் வெல்கம் பண்ணுறவங்க யார் அப்படின்னா உள்நாட்டு பறவைகளாக தான் இருக்கும். அதுவுமே மஞ்சள் மூக்கு நிறையா கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நத்தக்கூத்தி நாரை, வெள்ளை அரிவாள் மூக்கன், மடையான், பாம்புத்தாரை, சின்ன கொக்கு, பெரிய கொக்கு, ஸோ சிறிய நீர்க்காகம், கூழைக்கடா எஸ்பெஷலி. ஸோ இவங்கள தான் கண்டிப்பாக உங்களை வெல்கம் பண்ணியே ஆவாங்க. மைக்ரேட்டரி பேர்ட் பொறுத்த வரைக்கும் தட்டை வாயன், பச்சைக்காளி, பவளைக்காளி, நீலச்சிறகி, ஊசி வால்வாத்து இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் எனக்கு இதுவரை சைட் சீயிங் கிடச்சதில்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ ஓகே, நம்ம வந்து வழக்கமாக போகிற மாதிரி போகாமல் ஜஸ்ட் என்னோடய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் அதோட ஃபோட்டோகிராஃப்ஸை ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களோட ட்ராவலுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இதோட சீசன் டைம் வந்து அக்டோபர் டு மார்ச் வரைக்கும் தான். பட் யூஸ்வலாக நாங்கள் போகிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் எண்ட், அப்படி இல்லைனா ஜான், அப்படி இல்லைனா ஃபெப். இதுதான் இதோட பர்ஃபெக்ட் டைம் சீசன் அப்படின்னே சொல்ல முடியும். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எந்த ஒரு பேர்டுமே மிஸ் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் நீங்கள் அக்டோபர், நவம்பரில் போனீங்க அப்படின்னா சில பேர்ட்ஸ் வந்து அரைவ் ஆகிருக்காது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் ஜான், ஃபெப்பில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சைட் சீயிங் பயங்கரமாக அமையுன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பைனாக்குலர்ஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க இந்த வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரிக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேர்ட்ஸுக்கும் உங்களுக்குமான டிஸ்டன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும் மற்ற பேர்ட் சென்ச்சுரியை கம்பேர் பண்ணுறதை விட. ஸோ பைனாக்குலர்ஸ் இருந்தால் அப்படின்னா உங்களுக்கும் பேர்ட்ஸுக்குமான கனெக்ட் ரொம்பவே அழகாக இருக்கும்.
சப்போஸ் நீங்கள் பைனாக்குலர்ஸ் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா அங்கேயுமே வாட்ச் டவர் இருக்குது. ஸோ அது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணியே ஆகணும். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பேர்ட்ஸ் வச்சு அதுக்கான டெலிஸ்கோப் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் நீங்கள் பைனாக்குலர்ஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் அந்த சாய்ஸை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும். அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் என்ட்ரானதுக்கப்புறம் முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற ட்ரீஸில் வரிசையாக நிறைய இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரீஸ்கிட்டையும் அட்லீஸ்ட் ஒரு 2 minutes to 5 minutes ஆவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அது என்ன ட்ரீ, ஸோ அதை சுற்றி என்ன இருக்குது, அங்கே ஊர்வனங்கள் ஏதாவது இருக்கா, அது மட்டுமே இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், அங்கே உங்களால் ஸ்பாட்லெட் அவுல் அதாவது ஆந்தையை உங்களால் பார்க்க முடியும். அதுவுமே ரொம்ப பக்கத்தில் ரொம்ப நேரம் உங்களால் சைட் சீயிங் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. பட் அதுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன். ஈவன் வந்து அது பிரான்ச்சஸ் பின்னாடி இருக்கும், ரொம்ப ஸ்மாலாக இருக்கும், அவ்வளோ ஈஸியாக வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அங்கே கைடுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர் பேர் எனக்கு ஆக்சுவலாக தெரியல, நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவரோட நேமை மென்ஷன் பண்ணுறேன். அவரோட கைடன்ஸும் எனக்கு கிடைச்சதுனால தான் அதாவது 15 owls வந்து அங்கே உங்களால் பார்க்க முடியும். பட் என்னால் 15 owls பார்க்க முடியல. ஒரு 5 to 6 owls வந்து எனக்கு சைட் சீயிங் கிடச்சிருந்தது. அது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டைமாக வந்து கிடச்சிருந்தது எனக்கு. ஐ வாஸ் ஹாப்பி ஆக்சுவலி. வேடந்தாங்கல் பார்த்தீங்க அப்படின்னா நாரை, கொக்கு, வாத்து, ஸோ இவங்கெல்லாம் மட்டுமே ஸ்பெஷல் கிடையாது. ஆந்தைகள், ஊர்வனங்கள்லே பார்த்தீங்க அப்படின்னா சில டைப்ஸ் ஆஃப் ஸ்னேக்ஸையுமே அங்கே உங்களால் பார்க்க முடியும். என்னாலுக்குமே சைட் சீயிங் கிடச்சிருந்தது. பட் அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது நேச்சரோடு ஈஸியாக கேமஃப்ளேஜ் ஆகிட்டு மரத்துக்கும் அதுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸே தெரில. அவ்வளோ ஒரு கேமஃப்ளேஜ் ஆகிருந்தது நேச்சர் கூட, ஈவன் ட்ரீஸ் கூட. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால தான் நான் மென்ஷனுமே பண்ணுறேன். ஒரு ட்ரீஸுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈவன் 2 minutes ஆவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் அப்படி தான் மோஸ்ட்லி மென்ஷன் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே 400 meters தான் இருக்கும். போயிட்டு நீங்கள் எத்தனை வாட்டி வர முடியும்? ஜஸ்ட் போகும்போதே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்பீஷஸும் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்றது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னோடய கண்கள் தேடக்கூடிய அடுத்த பறவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெலிக்கன்ஸ், கூழைக்கடா. ஒரு மெஜஸ்டிக் பேர்ட் அப்படின்னே சொல்லலாம் இவங்கள. எனக்கு ரொம்பவே பிடிச்ச பேர்ட். இவங்களை பார்த்தாலே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன் அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட கில்லை பார்க்குறதுக்குனே ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் வேடந்தாங்கல் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு அழகான சைட் சீயிங் கிடைச்சதே கிடையாது. அங்கே பெலிக்கன்ஸ் ஃபேமிலிஸையும் உங்களால் பார்க்க முடியும். பட் டிஸ்டன்ஸ் ரொம்பவே அதிகம். மோஸ்ட்லி பிஹைண்ட் த புஷஸில் தான் உங்களால் பார்க்க முடியும். நாட் லைக் பள்ளிக்கரணை மாஸ்லேண்ட். இதில் பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கில் பண்ணும்போது வாட்டோட சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதில் அழகாக குரூப்பாகவோ இல்லை தனியாகவோ ஸ்விம் பண்ணி தன்னோட இறையை தேடி பிடிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் நான் இது வரைக்கும் குரூப்பாக ஸ்விம் பண்ணுற அந்த மொமெண்ட்ஸை எனக்கு கிடைச்சதில்லை, நான் பார்த்ததில்லை. மேபி ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த செஷன் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே அழகாக வட்டமிட்டு பறந்துக்கிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். சாப்பிட்டதை சிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் தான் அது. மேலே அழகாக ரவுண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ வேடந்தாங்கல் போனீங்க அப்படின்னா பெலிக்கன்ஸை தேடி பார்த்து ரசிக்க கண்டிப்பாக மறந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச 1-2 விஷயங்களை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பெருசாக போகிறதுனால அடுத்த பார்ட்டில் நம்ம சில விஷயங்களை, ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.